வணக்கம் சார், மகாதேவ் டைல்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல். இப்போ நியூ மஷின் வந்திருக்கு. டைல்ஸ் லெவல் பண்ணும்போது கீழே கேப் இல்லாமல் இருக்கும். டைல்ஸ் கீழே கேப் இல்லாமல் வைப்ரேட்டிங் மஷின், டைல்ஸோட மஷின் சூப்பராக இருக்கும் சார். கம்பெனி பிராண்ட் டாங் செயின், கோ செயின் பாருங்கள் சார், நல்லாயிருக்கும். வைப்ரேட் மஷின், ஃபுல் வைப்ரேட் மஷின் புதுசாக வந்திருக்கு. இப்போ டைல் எல்லாம் கீழே கேப் இல்லாமல் இருக்கும். ஏர்லாம் எடுக்கிற வைப்ரேட் மஷின், பேட்டரி மஷின், கோ செயின் பிராண்டு, மகாதேவ் டைல்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் சூலூரில் கிடைக்கும். வாங்க, வெல்கம். ऐसे नहीं है भाई, तो प्रेस कर देना।